வெல்கம் டு காயூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் கொஜ்ஜு செய்ய போகிறோம். இந்த பாவக்காய் கொஜ்ஜு வந்து நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், சுத்தமாக கசப்பே இருக்காது. ஒரே ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 300 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்துக்கலாம். பாவக்காய் பாருங்கள் இப்படி கட் பண்ணிக்கணும். இதே போல் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிட்டு இதில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கவர் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு இது வந்து அப்படியே ரெஸ்ட் ஆகட்டும். இது எதுக்கு செய்கிறோன்னா பாவக்காயில் இருக்க கசப்பு எல்லாமே வந்து தண்ணியில் வந்துடும். ஸோ இது இருக்கட்டும். அடுத்தது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. 1/4 கப் தண்ணியில் இது வந்து ஊற வச்சுக்கலாம். இதுலேருந்து நம்ம நல்லா திக்கான புளி பேஸ்ட் எடுக்க போகிறோம். நல்லா ஊறின பிறகு பாருங்கள், இப்போ இதுலேருந்து நல்லா திக்காக புளி பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பாவக்காய் வந்து ஒரு 10 நிமிஷமாக நல்லா சோக் ஆகிருக்கு. இப்போ இது தண்ணியிலேருந்து பாவக்காய் மாத்திரம் நல்லா பிழிஞ்சிட்டு வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப பாவக்காயில் இருக்க கசப்பு தன்மை எல்லாம் தண்ணியில் வந்துடும். இப்போ பாவக்காயும் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சிட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் இதெல்லாம் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த பாவக்காவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இந்த பாவக்காவை வந்து நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி பேஸ்ட், அந்த புளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்போட டேஸ்ட் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வெல்லமும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளிப்பு, வெல்லம் இது ரெண்டுமே வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். திருப்பி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கவர் பண்ணி வச்சு குக் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு இந்த பாவக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், நல்லா வேகணும். ஸோ இதை வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாவக்காய் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதே போல் நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாம்பார் தூள் சேர்க்குறப்ப இந்த பாவக்காய் குஜ்ஜியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி இதை வந்து நம்ம கவர் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்தாச்சு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதோட கன்சிஸ்டன்சி வந்து இப்படி இருக்கணும். நல்ல வாசனையும் வர ஆரம்பித்தாச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட பாவக்காய் கொஜ்ஜு வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி செஞ்சிங்கன்னா பாவக்காவோட அந்த கசப்பு தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். காயூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.